ரொம்ப சிம்பிளான சுவையான ஒரு சுரைக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ திட்டத்துக்கு சுரைக்காய் எடுத்து தோல் சீவி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வானலில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டு அந்த தண்ணி கொதித்ததும் இந்த கட் பண்ணி வச்ச சுரைக்காயை வந்து நான் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். அந்த சுரைக்காயில் வந்து தண்ணி விடும், அதனால் நம்ம வந்து தண்ணி கொஞ்சமாக போட்டால் போதும். அது கூட வானலில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கடலை, பூண்டு, காஞ்ச மிளகா அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்து அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சுரக்காய் வந்து நல்லாவே வந்துருச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த வேர்க்கடலை மசாலா ஒரு 4 ஸ்பூன் அதை போட்டு நல்லா வந்து கிண்டி அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நமக்கு அது ரொம்ப சுவையாக இருக்கும். இது பார்க்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் அந்த காலத்தில் எங்கள் பாட்டி வந்து இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. சுரக்காய் நிறைய காய்ச்சிட்ருக்கோம், அப்போ இதை தான் நாங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கீரைக்கு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், இல்லை வந்து நம்ம சாப்பாட்டில் கூட போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.